எல்லாருக்கும் வணக்கம். ஏதோ இருக்கும். நேற்று நான் ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். அந்த ஷார்ட்ஸில் வந்து எங்கள் வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துடுச்சு, கார் பார்க்கிங்கெல்லாம் போயிடுச்சு, பவர் கட் இல்லை அப்படின்னு சொல்லி ஜென்ரலாக எங்களோட கஷ்டத்தை நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன், அவ்வளோதான். அதுக்கு கீழே வந்து நல்லதும் வம்புமா நிறைய கமெண்ட்ஸ் இருந்தது. நான் எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி தான் ரியாக்ட் பண்ணேன். பட் இன்னைக்கு இந்த வீடியோ அப்படிங்கிறது வந்து எல்லாரும் சொல்கிற மாதிரி பணம் சம்பாதிக்கிறதுக்காக வியாபார நோக்கத்தை விட அப்படிலாம் கிடையாது. முழுக்க முழுக்க இந்த ஒரு கஷ்டத்தை யாராவது ஒருத்தர் வெளியில் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான். புயல் வந்தது, அன்னைக்கு பவர் கட் ஆச்சு. இது காலையில் 6 மணிக்கெல்லாம் புயல் தன்னோட வேலையை பர்ஃபெக்டாக பண்ணிட்டு போயிடுச்சு. அதுக்கு மேலே அது ஒரு நிமிஷம் கூட பெய்யவே இல்லை. நல்ல வெயில் அடிச்சது. இன்னும் கேட்க போனால் நல்லாவே வெயில் அடிச்சது. ஆனால் நாள் முழுக்க பாருங்கள், இந்த பாருங்க அவர் எப்படி இந்த பைக்கில் பாவம் எவ்வளோ கஷ்டம் பாருங்கள். இந்த மாதிரி தாங்க நடக்கிறதுக்கு கூட எல்லாரும் அவ்வளோ கஷ்டம். நேத்தாவது இந்த தண்ணி பார்க்குறதுக்கு ஓரளவுக்கு தெளிவாக இருந்தது, மழை தண்ணி. இன்றைக்கி சாக்கடையாக மாறிடுச்சு. நேற்று முழுக்க எல்லாரும் நடந்து குப்பை போட்டாங்க பாருங்கள். இந்த குப்பை சத்தை இப்போ எப்படி நடந்து போகிறாங்க. இவர் பைக்கில் போகிறதுனால முட்டி தெரியுது. இதே நடந்து போனாருன்னா அந்த முட்டி கூட தெரியாது. இந்த ஏரியாவில் இந்த மாதிரி தண்ணி இருக்குது அப்படின்னா நேற்று காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் டைம் இருந்தது. நான் என்ன சொல்லிட்டு தூங்கினேன்னா, அப்பா நம்ம காலையில் எழுந்துக்கும் போது கரண்ட் இருக்கும், ஏன்னா நைட்டோட நைட்டாக தண்ணியை எப்படியாவது வச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் அந்த மாதிரி எதுவுமே நடக்கலை. நான் பெருசாக மேஜிக்கெல்லாம் எதிர்பார்க்கலைங்க. வாழறதுக்கான வாழ்வாதாரம் மட்டும்தான் எல்லாருமே ஆசைப்படுறோம். இப்போது அடிப்படையில் மழை பெஞ்சதுன்னா நம்ம வெளியே போக முடியாது. பட் மழை நின்று போச்சு, கரண்ட் இல்லை. கரண்ட் இல்லைன்னா தண்ணி இருக்காது. பால் என்னதான் ஸ்டோர் பண்ணி 4 நாளைக்கு வச்சாலும் பால் எல்லாம் நம்ம வந்து வச்சுக்க முடியாது. ஸோ எங்கள் வீட்டில் பால் இல்லை, கரண்ட் இல்லை, தண்ணி இல்லை. அத்தியாவசிய தேவைக்கு கூட இப்போ கரண்ட் இல்லைன்னு நான் புலம்புறது மொபைல் சார்ஜ் போடுறதுக்கோ இதுக்கோ இல்லை. இப்போ இந்த மொபைலில் எப்படி சார்ஜ் இருக்குன்னு கேட்பீங்க. என் பையன் அவன் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போய் நேற்று 2 மொபைலும் ஒரு பவர் பேங்க்கும் சார்ஜ் போட்டு எடுத்துகிட்டு வந்தாங்க. அது கூட இந்த தண்ணியில் போயிட்டு வரதுக்குள்ளே அவனுக்கு முட்டி வரைக்கும், அவனோட ஹைட்டுக்கே முட்டி வரைக்கும் தண்ணி நேற்றுக்கு. எத்தனை கஷ்டத்தை தான் தாங்க முடியும். இப்போது நான் சொல்கிறேன் அப்படின்னா, நான் சொல்லக்கூடிய இடத்துல இருக்க முடியறதுனால நான் சொல்கிறேன். ஏதோ இந்த வீடியோவை பார்த்து என்னால் ஒரு 4 பேருக்கு பலன் கிடைச்சதுன்னா நல்லது, சந்தோஷம் அப்படின்ற எண்ணத்தில் தான் நான் சொல்கிறேன். இங்கே இருக்கிற எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, எப்படி எல்லாத்தையும் பேர் பண்ணிக்கிறாங்க. பாவமாக தான் இருக்குது. கை குழந்தைகளை வச்சுருக்காங்க. நீங்கள் நேற்று கமெண்ட்டில் சொன்னீங்கல்ல, அதே தான். நானாவது 2வது மாடியில் இருக்கேன். ஆனால் கீழ் வீட்டில் இருக்கிறவங்க, இந்த பக்கத்தில் கொஞ்சம் குடிசை வீடெல்லாம் இருக்குது, அவங்கெல்லாம் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க சொல்லுங்கள். என்ன பண்ணணும்? ஒரு விஷயம் நடந்து முடிஞ்சதுன்னா அடுத்து அதை சரி பண்ணுறதுக்கான முயற்சிகள் தானே பண்ணணும். இந்த இடம் வந்து ஏரியிலலாம் நாங்கள் வீடு கட்டலைங்க. இந்த பக்கம் இப்படி போயிட்டு இறங்கிட்டு இப்படியே லெஃப்ட் போய் திரும்பி நேராக போனால் இவ்வளோ பாஷான ஒரு ஏரியாவில் தான் நாங்கள் இருக்கோம். இந்த இடத்துக்கே இப்படி ஒரு நிலைமை அப்படின்னா நீங்கள் சொல்கிற மாதிரி ஏரியில் இருக்கிறவங்களுடைய நிலைமையெல்லாம் என்ன ஆகுறது? எதுவாக இருந்தாலும் நம்ம இந்த பூமியில் இங்கே தான் வாழணும்னு ஆயிடுச்சு. ஸோ அதை எல்லாமே கொஞ்சம் சரி பண்ணி கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்கிறவங்களுடைய கடமை தான். இப்போ இந்த தண்ணி வந்து இப்போவே சாக்கடையாக மாறிடுச்சு. இதுக்கப்புறம் இது கொஞ்சம் கொஞ்சமாக இன்னும் கேவலமாக மாறும். அதுக்கப்புறம் இந்த தண்ணி எடுத்தாலும் இந்த ரோட்டில் இருக்கிற அழுக்கோ இந்த சாக்கடையோ போக போகிறதில்ல. அடுத்து கொசுக்கள் உற்பத்தி ஆகும். அதனால் புது வியாதிகள் வரும். கடவுளே, இதெல்லாம் எங்கே போய் முடியும்னே தெரியல. ஸோ என்னோட ஹம்பிள் ரிக்வெஸ்ட், இதை பார்க்குற யாராவது ஒருத்தரால் இதை சரி பண்ணக்கூடிய அதிகாரமோ ஏதோ ஒன்று இருந்துச்சுன்னா தயவு செய்து பண்ணி கொடுங்க. ரொம்ப ரிக்வெஸ்டடாக கேட்டுக்கிறேன். ஸோ நாங்கள் வெளியே போக முடியல, எங்கேயுமே போக முடியல. 2 நாளாக அடப்பட்ட மாதிரி வீட்டுக்குள்ளே தான் இருக்கோம். என்னோட ஒரே நோக்கம் இந்த வீடியோ இது சம்பாதிக்கிறதுக்காக கிடையாது. இதை பார்த்து என்னால் ஒரு 4 பேருக்கு நல்லது நடக்கணுங்கிறது மட்டும்தான். நன்றி.